வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தா உங்க மொபைல்ல எப்படி வீடியோ ரிங்டோன் வைக்கிறது அப்படிங்கறத பார்க்க போறோம். நீங்க சாதாரணமா கால் பண்ணினா உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியுற மாதிரி வரும். பட் நீங்க வீடியோ ரிங்டோன் வச்சீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சு பாருங்க. நம்ம அதை எப்படி வைக்க போறது அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். உங்க மொபைல்லயும் மட்டும் இல்லாம எல்லா மொபைல்லையும் நம்ம வீடியோ ரிங்டோன் வைக்க முடியும். சோ அது எப்படி அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ மறக்காம வீடியோ அதுக்கு கடைசி பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் TECHANICAL சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே வந்துரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வீடியோ ரிங்டோன் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் வந்து ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணணும். அந்த அப்ளிகேஷனோட லிங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 12 MB தான். அதனால் உங்களுக்கு வந்து ஃபோன் ஸ்டோரேஜ் ரொம்பவே இழுக்காது. ஸோ மறக்காமல் இந்த ஆப் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இப்போ எனக்கு இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட யூசர் இன்டர்ஃபேஸ் வந்து உங்களுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். இதில் ஸ்டார்டிங் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கெட் ஸ்டார்டட் அப்படின்னு இருக்கு. நீங்கள் வந்து இங்கே கீழே பார்த்தீங்கன்னா கெட் ஸ்டார்டட் அப்படின்னு இருக்கிறது வந்து கெட் ஸ்டார்டட் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் படிச்சு ஓகே கொடுத்துங்க. ஓகே கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பர்மிஷன் கேட்குறாங்க. பர்மிஷனில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அவங்க பர்மிஷன் செட் பண்ண சொல்கிறாங்க. நம்ம வந்து பர்மிஷன் ஃபஸ்ட் கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எல்லா பர்மிஷன் நமக்கு வந்து இப்போ வந்து எனேபிள் பண்ணிக்கலாம். இப்போ கீழே ஆடியோவும் இருக்குது, ஆடியோலையும் நம்ம வந்து ஆன் பண்ணி வச்சுக்கலாம். ஆன் பண்ணதுக்கு நோட்டிஃபிகேஷன்லேயும் அவங்க வந்து பர்மிஷன் கொடுக்க சொல்லியிருக்காங்க. நம்மளும் நோட்டிஃபிகேஷன் வந்து பர்மிஷன் கொடுத்தாலாச்சு. இப்போ எல்லாத்துலேயும் நம்ம பர்மிஷன் கொடுத்ததுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஆல் செட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஆல் செட்டை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் வெரிஃபிகேஷன் கேட்குது. உங்கள் மொபைல் நம்பரும் நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. நான் வந்து கண்டினியூ கொடுத்துறேன். கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட நம்பர் வந்து வெரிஃபை ஆயிடுச்சு. அவ்வளோதான், இந்த ஆப்போட பர்மிஷன் எல்லாமே நம்ம முடிச்சாச்சு. ஸ்ட்ரைட்டாக அந்த ஆப்புக்குள்ள வந்துருச்சு. ஆப்புக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூசர் இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கும். உங்களுக்கு எல்லா சாங்குமே உங்கள் வீடியோ ரிங்டோனை வைக்க முடியும். இப்போ நான் ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் ஆகும்போது நீங்கள் வந்து சாம்பிள் பார்த்துருப்பீங்க. வீடியோ ரிங்டோன் வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது சர்ச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே சர்ச் வீடியோ கிளிக் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நான் தமிழ் அப்படின்னு அடிக்கிறேன். தமிழில் நான் அடித்தோன்னா நிறைய தமிழ் வரும். இப்போ நான் ஒரு தமிழ் நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். தமிழை செலக்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழில் என்னென்னலாம் உங்களுக்கு வந்து பாட்டு இருக்கோ அந்த மாதிரி எல்லா பாட்டுமே உங்களுக்கு வந்து வந்துடும். பார்த்தீங்கன்னா தமிழ் உங்களுக்கு என்னென்ன வீடியோ சாங்லாம் வேணுமோ அது எல்லாமே மோஸ்ட்லி வந்துடும். உங்களுக்கு நீங்கள் நினைக்கிறது இதில் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே கேமரா அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போய் நீங்கள் உங்கள் வீடியோஸ் ஏதாவது அப்லோட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அப்லோடில் கிளிக் பண்ணி நீங்கள் நினைக்கிற வீடியோ அதை அப்லோட் பண்ணிட்டு அப்லோட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வீடியோ ரிங்டோனாக கூட வச்சுக்கலாம். நீங்கள் வீடியோ ரிங்டோனாக வச்சாலே சரி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இது வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இது வந்து ப்ளே ஆகும். லோடிங் வீடியோ இதுக்கப்புறம் ப்ளே ஆயிரும். பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த வீடியோ. ப்ளே ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நெட்டு ஸ்லோவாக இருந்தாலும் ப்ளே ஆக மாட்டேது. ப்ளே ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ ஐக்கான் இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா மை ரிங்டோன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் எல்லா காலுக்கும் இந்த ரிங்டோனே வைக்கணும் அப்படின்னா நீங்கள் அது வச்சுக்கலாம். அப்படி இல்லை நான் வந்து சில பேருக்கு மட்டும் தான் வைக்கணும் அப்படிங்கிறவங்க உங்கள் யார் யாரெல்லாம் இதில் இருக்காங்களோ அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மை ரிங்டோனை வந்து நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெஸ்ட் கால் அப்படின்னு சொல்லிட்டு நான் டெஸ்ட் கால் பண்ணுறேன். பாருங்கள். பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ ரிங்டோன் வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து வீடியோ ரிங்டோனாக வச்சுக்கலாம். இது பார்க்குறதுக்கு ரொம்பவே லுக்காக இருக்கும். ஒரு ஃபோன் நீங்கள் கீழே வச்சுருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே லுக்காகவும் தெரியும். உங்களுக்கு சாம்பிள் வேணும்னா இப்போ பாருங்கள், உங்களுக்கு சாம்பிள் வந்து உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க. மேற்கொண்டு இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சேனல் இருக்கு அப்படின்னு உங்க நண்பர்களுக்கு கூட சொல்லுங்க. இப்போ பார்த்துருக்க நண்பர்கள் இன்னும் சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணணும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.